எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. இன்னைக்கு இந்த அதிகாலை வேளையிலே குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது அது எந்த விதத்துல வேணாலும் இருக்கலாம். இன்னைக்கு நம்ம வேத பாடத்துல பாக்குற குறைவு என்ன அப்படின்னு சொன்னா பணக்குறைவு. நம்ம எல்லாருக்கும் எப்பாவது ஒரு நேரத்துல இந்த குறைவுகள் வரதான் செய்யும். அப்போ அந்த பணம் சில சமயம் நம்மளுக்கு குறைவாக இல்லாட்டி கூட இன்னும் அதிகமாக இருந்தா நம்முடைய வாழ்க்கை இன்னும் எப்படி இருக்கும் அப்படின்றதுதான். அது பேரு இச்சை. அதாவது இன்னும் அதிகம் எவ்வளவு இருந்தாலும் பாருங்க, அந்த போதும் என்கிற மனதுடனே கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம். பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எந்த நிலைமையிலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன். சோ இங்க வாசிக்கிறோம், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று இருங்கள். ஏன்னா அந்த பண ஆசைதான் எல்லா இச்சைக்கும் வேறா இருக்கிறது. நம்முடைய விசுவாசத்தை விட்டு நம்மளை வெளியில கொண்டு வந்துருது. அந்த பண ஆசை வரும்போது எவ்வளவு இருந்தாலும் இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்றதான் ஒரு ஆசை இருக்கும். இப்போ எலிசா தீர்க்கதரிசி இருக்கிறாரு. எலிசாவுடைய வேலைக்காரன் கேயாசி நல்லாதான் இருக்கிறான். அவனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்ல, அதுக்கு வழி இல்ல அப்படின்ட்டுலாம் ஒண்ணுமே கிடையாது. நல்லாதான் இருக்கிறான். ஆனா தன்னுடைய லைஃப் ஸ்டைல்ல இன்னும் ஒரு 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 படி மேல கொண்டு போகணும்னு கேயாசி ஆசைப்படுறான். அதுல தப்பே கிடையாது. இப்ப எல்லாருமே நம்ம கடினமாக உழைத்து இன்னும் கொஞ்சம் சம்பாதிச்சா இன்னும் கொஞ்சம் நம்ம வசதியா வாழலாமே, இன்னும் இப்படி இருக்கலாமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அதுல தப்பு கிடையாது. ஆனா அந்த பணம் தப்பு கிடையாது. அந்த பணத்தின் மேல இருக்கிற அந்த ஆசைதான். சோ அந்த நாகமானின் குஷ்டரோகத்தை எலிசா தீர்க்கதரிசி சரிப்படுத்தும் போது, யோர்தான்ல முங்கி எழும்பி சரியாகும் பொழுது நாகமானுக்கு ரொம்ப ஒண்ணுமே புரியல. இப்படியெல்லாம் கூடயா ஒரு அதிசயம் நடக்கும்? ஒரு சிறு குழந்தையோட மாம்சத்தை போல அவனுடைய மாம்சம் மாறிடுச்சு. இல்லன்னா அவன் வாழ்க்கை ஃபுல்லா, அவன் எவ்வளவு பெரிய பட தளபதியா இருந்தாலும் வாழ்க்கை ஃபுல்லா அந்த தேசத்துக்கு வெளியில, ஊர் புறத்துல வெளியில ஒதுக்கப்பட்டு இருப்பான் சாகர வரைக்கும். சோ அவனுக்கு அது என்ன பண்றதுன்னே தெரியாம என்ன சொல்றான், எலிசா கிட்ட நான் உனக்கு காணிக்க கொடுக்குறேன், நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னா எலிசா அதெல்லாம் எதுவுமே வாங்கல. ஏன்னா அவனுடைய ஆண்டவர் கொடுத்த அந்த ஆவியின் வரங்கள், அற்புதங்களை செய்கிற வரங்களை காசுக்கு விற்க மாட்டேன் அப்படின்றதான். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம ஆவிக்குரிய வரங்களை ஆண்டவர் கொடுக்கும் பொழுது அதை காசுக்கு நம்ம விற்கிறோம். அங்க எலிசா நான் அதை வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான். இன்னைக்கு நம்ம ஆண்டவர் கொடுத்த ஆவிக்குரிய வரங்களை நம்ம விலை கொடுத்து நம்ம அதுக்கு அவங்க கொடுக்குற காசுன்னு சொல்லி நம்ம வாங்கி நம்மளுடைய சொந்த காரியங்களுக்கு பயன்படுத்தும் பொழுது நாகமானுடைய தீராத குஷ்டரோகங்கள் நமக்கும் வரும். சோ அங்க பாக்குறோம், அந்த எலிசா வேண்டாம்னு சொல்லிடுறாரு. ஆனா இதை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த கேயாசிக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு பணம் மேல. அவனுக்கு என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்ல, தங்குறதுக்கு இடம் இல்ல அப்படின்ட்டுலாம் கிடையாது. அவன் எப்படியாவது அந்த பணத்தை தான் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நாகமான் போனக்கு அப்புறம் இவன் பின்னாடியே ஓடி போய், என் எஜமான் உன்கிட்ட இதை கேட்க சொன்னாருன்னு பொய் சொல்லி இவன் என்ன பண்றான், வாங்கிக்கிறான். திருப்பி எலிசா கேட்கறான். நீ எலிசாக்கு தான் ஆண்டவர் எதிரிகளுடைய ராஜா பள்ளி அறையில பேசுறத கூட ஆண்டவர் எலிசாக்கு வெளிப்படுத்திடுவாரு. அப்போ இங்க பக்கத்துல இருக்கிற இந்த நாகமானுக்கு எலிசாக்கு வெளிப்படுத்தாம இருப்பாரா ஆண்டவர் இங்க நடந்த காரியத்தை? சோ கேயாசி கிட்ட கேக்குறான். அப்புறம் சொல்றான், எலிசா நீ இவ்வளோ பண ஆசை உனக்கு இருந்து நீ அதை எடுக்க கூடாது, நியாயப்படி பார்த்தா நீ அதை போய் நீ கேட்டு வாங்கிட்ட. சோ அந்த குஷ்டரோகம் என்றைக்கும் நீங்காமல் உன் குடும்பத்தில் இருக்கும். இந்த பண ஆசையினால நம்ம என்ன பண்றோம், நம்முடைய லைஃப் ஸ்டைல நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம், இன்னும் கொஞ்சம் வசதியான வீட்டுல நம்ம வாழ்றோம், இல்லைன்னா இந்த திருமணத்தை இன்னும் கொஞ்சம் கிராண்டா நம்ம செய்யறோம், இல்லைன்னா நம்ம இன்னும் பெட்டர் கார் ஒண்ணு வாங்குறோம், இல்லைன்னா இன்னும் பெஸ்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறோம் காசை கொடுத்து. இப்படியெல்லாம் நம்ம நினைச்சு நம்ம குடும்பத்துக்கு நம்ம பெஸ்ட் செய்யறோம்னு சொல்லி அந்த பணம் மேல ஒரு ஆசை வச்சு வச்சு அதை எப்படியாவது நம்ம எடுத்துடணும்னு சொல்லி நம்ம பாக்குறோம். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா கேயாசி அப்படிதான் நினைச்சு அந்த எக்ஸ்ட்ரா பணத்தை அந்த நாகமான் கிட்ட எப்படியாவது வாங்கிடுறான். ஆனா கடைசியில அதை யூஸ் பண்றதுக்கு கூட அவனுக்கு முடியாம போயிருது. அவன் குஷ்டரோகத்துல கடைசி வரைக்கும் இவன் தான் ஊருக்கு புறம்பாக தள்ளப்பட்டவனாக
மாற்றப்படுகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதனால இன்னைக்கு பண ஆசையினால நம்ம குடும்பத்துக்கு நல்லது பண்றோம்னு சொல்லிட்டு நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் தீராத பாவத்தை சேர்த்துக் கொள்கிறோம். ஒருவேளை அந்த அளவுக்கு வசதியான வாழ்க்கை வாழ முடியாம கேயாசை இருந்திருக்கலாம். ஆனாலும் அவன் என்ன மனசுல நினைச்சிருக்கணும், ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லி இருக்கிறாரு. அவரு இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை? இந்த பணம் எல்லாம் இதை விட அதிகமா ஆண்டவர் எனக்கு கொடுக்க முடியும். அவர் எப்படி கொடுக்கணுமோ, எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுப்பாரு. அப்ப நம்ம வேண்டாம்னு சொல்ல போறது கிடையாது. பண ஆசைதான் தப்பு, பணம் தப்புன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. அதே மாதிரிதான் பாக்குறோம். இந்த ஆகான் பாளையத்திலே ஒரு ஆகான் பாபிலோனியருக்கு விரோதமாக இவங்க போறாங்க, முறியடிக்கிறாங்க, பெரிய வெற்றி தருகிறார் ஆண்டவர். அங்க உள்ள எல்லாவற்றையும் சுட்டெரித்து போட வேண்டும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா இந்த ஆகான் என்ன பண்றான், பாபிலோனில் இருக்கிற கொள்ளை பொருள்களில் நேர்த்தியான ஒரு பாபிலோனிய சால்வை, நேர்த்தியான பாபிலோனிய சால்வையாம், அதுவும் அதுக்கப்புறம் 200 வெள்ளி காசுகள், 50 பொன் காசுகள், ஒரு பொன் பாத்திரம், இது எல்லாத்தையும் பார்த்து அதை இச்சித்து அதை எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்றான் இந்த ஆகான். சோ இந்த வெள்ளிக்காசு, இந்த பொற்காசு, இந்த பாபிலோனிய சால்வையெல்லாம் மேல எடுத்து அவன் போத்திக்கலன்னா இன்னைக்கு அவன் செத்துருவான்லாம் கிடையாது. ஒரு ஆசை, நம்ம இன்னும் கொஞ்சம் கிராண்டா லைஃப் லீட் பண்ணலாமே, இப்படி இருக்கலாமே, அப்படி இருக்கலாமேன்னு. கடைசியில பாருங்க, அந்த ஆகான் கல்லெறிந்து கொல்லப்படுகிறான் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இன்னைக்கு நம்ம அந்த பண ஆசை நம்ம எல்லா சாபங்களுக்கும் நம்மை கொண்டு போய் விடுகிறது. ஒருவேளை குறைவுகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கலாம், இல்லைன்னா இதை விட நம்ம லைஃப் இன்னும் கொஞ்சம் வசதியா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்குமேன்னு சொல்லி நம்ம ஆசைப்படலாம், அதுல தப்பே கிடையாது. ஆனா அப்ப நம்ம என்ன சொல்லணும், அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல, ஆண்டவரே நீர் என்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன்னு சொல்லி இருக்கிறீரே, நீர் என் கூட இருந்து என்னுடைய தேவைகளை எல்லாம் சந்தியும் அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். சோ பண விஷயம் மாத்திரம்னு கிடையாது, ஆண்டவர் எல்லா காலங்களிலும் எப்படி எப்படி பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு அப்படின்ற ஒரு தைரியமும் நம்பிக்கையும் நம்மளுக்குள்ள இருக்கணும். இப்போ யாக்கோபு பாருங்க, தூர தேசத்துக்கு போகிறான். அங்க போய் லேயாள் ராகேல் அப்படின்னு தன்னுடைய மாமனுடைய 2 பெண்களையும் அவன் திருமணம் செய்து கொள்ளுகிறான். அதுக்கப்புறம் அவன் ரொம்ப வசதியாகிறான். இப்ப அவனுக்கு பணத்துக்கு கஷ்டமே கிடையாது. அவனே எவ்வளவு பணம் வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறான். ஆனா அப்படி இருக்கிறவங்க கூட இன்னும் அதிகம் வேணும்னு நினைப்பாங்க. ஆனா ஆண்டவர் யாக்கோபை ரொம்ப நல்லா ஆசீர்வதிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா யாக்கோபனுடைய மாமனாருக்கு அவன் மேல பொறாமை வந்துருச்சு. யாக்கோபுடைய மனைவியினுடைய சகோதரர்களுக்கு அவன் மேல பொறாமை வந்துருச்சு. நம்ம ஊருக்கே நம்மளை விட அதிகமா சம்பாதிச்சிட்டானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல பொறாமை அவனுக்கு விரோதம் செய்ய அவங்க எத்தனிக்கிறார்கள். அதை யாக்கோபு சென்ஸ் பண்ணிட்டான். அவன் அதை உணர்ந்து தன்னுடைய மனைவிகளிடத்தில் அவன் சொல்லுகிறான். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, உங்கள் தகப்பனுடைய முகம் நேற்றைய முன்தினத்தை போல என்னோடு கூட இருக்கவில்லை. எல்லாம் முதல்ல நம்ம கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம். புதுசா நம்ம போகும்போது வாவான்னு வரவேற்பாங்க, பட்டு கம்பளம் விரிச்சு கூப்பிடுற மாதிரி தான் நம்மள பண்ணுவாங்க. நீங்க வந்தா போதும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு மாலை போட்டு விருந்து கொடுப்பாங்க. ஆனா நாளடைவிலே மனிதர்களுடைய அன்பு தணிந்து போகிறது. சரி, அந்த அளவுக்கு அன்பு இல்லாட்டி கூட பரவாயில்ல, நம்மள கொலை பண்ற அளவுக்கு, வார்த்தைகளினால நம்மளை கொலை பண்ற அளவுக்கு, நம்மள அந்த அளவுக்கு நம்ம கிட்ட விரோதம் பாராட்டுகிறவர்கள். இவ்வளவு நல்லா இருந்தவங்க எப்படி இப்படி மாறினாங்க சொல்லவே முடியாது. பாருங்க, நிறைய காரணங்கள். இப்படி உலக உறவுகள் எல்லாம் மாறி போகிறது. அப்போ இந்த ஒரு வசனம் தான் நம்ம கூட எப்பொழுதுமே இருக்கணும். எப்பேற்பட்ட அன்பாக இருந்த உறவுகள் கூட இன்னைக்கு முறிந்து போய் விடுகிறது, இல்லைன்னா மாறி போய் விடுகிறதுனா இந்த ஒரு வசனம் தான் நம்மை ஆற்றி தேற்ற வேண்டும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. அப்போ இதுல என்ன பாக்குறோம் அப்படின்னா, யாக்கோபு சொல்றான் தன்னுடைய மனைவிகள் கிட்ட, உங்களுடைய தகப்பனுடைய முகம் நேற்றைய முன்தினம் போல் என்னோடு கூட இருக்கவில்லை. இவ்வளவு நாள் எவ்வளவு அன்பா நல்லா தானே இருந்தாரு. இதுக்கு முன்னாடி யாக்கோபு, நான் ஊரை விட்டு போறேன், என் சொந்த ஊருக்கு போறேன்னு கையில காலில் விழுந்து, இல்லப்பா நீ இங்க இரு, உன்னாலதான் கடவுள் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாருன்னு சொல்லி அவ்வளோ அன்பா வச்சிருந்தவன் இப்போ திடீர்னு மாறிவிட்டான். ஆனா அதுக்கு யாக்கோபு என்ன பதில் சொல்றான், ஆனாலும் என் தகப்பனுடைய தேவனானவர் என்னோடு கூட இருக்கிறார். அந்த ஒரு தைரியம் தான். யார் வேணாலும் மொத்த பேரும் சேர்ந்து கூட குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் நம்மளுக்கு விரோதமான காரியங்களை பேசட்டும்,
நம்மளை குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கட்டும், இல்லைன்னா பொறாமையினால நம்மளை காழ்ப்புணர்ச்சியோடு பார்க்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும். யாக்கோபு, ஐயோ உங்க தகப்பன் இப்படி பண்ணிட்டாங்களே, நீ போய் உங்க தகப்பன்கிட்ட போய் எனக்காக போய் பேசுறீங்களா, இல்லைன்னா உங்க தகப்பன் பண்றது தப்புன்னு நீங்க போய் சொல்றீங்களா, கொஞ்சம் எனக்காக யாராவது போய் பேசுறீங்களா, இல்லைன்னா நானே போய் கேட்கிறேன். அது எப்படி, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? இவ்வளவு நல்லா இருந்துட்டு இவ்வளவு வேலை உனக்கு செஞ்சு கொடுத்துருக்கிறேன், நீ என்ன போய் பார்த்து இப்படி வேற மாதிரி உன்னுடைய முகம் எப்படி வேறுபடலாம் அப்படின்ட்டுலாம். உலக பிரகாரமா இருந்தா நம்ம தான் இதெல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா யாக்கோபு அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. அவன் என்ன சொல்றான், என் தகப்பனுடைய தேவனானவர் என்னோடு கூட இருக்கிறார். குடும்பத்துல மொத்த பேரும் நம்மளுக்கு விரோதமாக வந்து கொண்டிருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை, என் தகப்பனுடைய தேவனானவர், ஏன்னா ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்றான். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரு. சோ பணத்துக்காக மாத்திரம்தான், குறைவு இருந்தாதான் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, எனக்கு இருக்கிறது போதும் அப்படின்னு ஒரு சொல்றது கிடையாது. அதுக்கு நிச்சயமா சொல்றோம். அதுக்கு அடுத்தது, நமக்கு விரோதமா யார் வந்தாலும், இத்தனைக்கு குடும்பத்திலே இருக்கிறவங்க இதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப நல்ல அன்பா இருந்தவங்களே இன்னைக்கு மாறி போயிருந்தாலும், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை நம்மை ஆற்றி தேற்றுகிறது. அவர் நிச்சயமாக அதை விலகாமல் கைவிடாமல் நமக்கு எல்லா காரியங்களையும் அவர் செய்து முடிப்பார். இல்லைன்னா ஒரு புது காரியத்தை நம்ம செய்யறோம், அது நம்மளுடைய பலத்துக்கு மிஞ்சின ஒரு காரியம், நம்முடைய ஞானத்துக்கு மிஞ்சின காரியம், நம்ம அறிவுக்கு அந்த காரியத்தை நம்மளால செய்யவே முடியாது. அப்போ யோசுவா வந்து பயப்படுறான். 6,00,000 புருஷர், மோசேயே திணறான். யோசுவா எந்த மூலைக்கு? மோசேயும் மரித்து போய்விட்டான். அதுக்கப்புறம் மோசேயினுடைய மகன் கெர்சோம்னு ஒருத்தன் இருக்கிறான். அவனை யாருமே வந்து லீடரா மதிக்கவே இல்லை. இன்னைக்கெல்லாம் வந்து ஊழியக்காரர்கள்னா சந்ததி சந்ததியா ஊழியம் பண்ணணும் தான். பட் ஆனா அது ஒரு பிசினஸ் மாதிரி நம்ம பண்றோம்னு அவசியம் கிடையாது. ஆனா மோசேக்கு அடுத்தது வந்து பாருங்க, ஆண்டவர் வந்து இந்த யோசுவாவை தான் அபிஷேகம் பண்ணுகிறார். அப்போ யோசுவா வந்து ரொம்ப பயப்படுறான், எப்படி அப்படின்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன். அதே போல இன்னைக்கு நம்மளும் ஒரு பெரிய காரியத்தை எடுத்து செய்யும் பொழுது, அது நம்முடைய அறிவுக்கோ நம்முடைய பலனுக்கோ மிஞ்சின காரியமாக இருக்கும் போது, ஆண்டவர் இதே வார்த்தைகளை கொண்டு நம்மை பலப்படுத்துகிறார். நான் உன் கூட இருக்கிறேன். எவ்வளவு பெரிய காரியமா இருந்தா என்ன, நான் கூட இருக்கிறேன், உனக்கு செஞ்சு கொடுக்குறேன்னா நீ ஏன் பயப்படுற அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாரு. அதுதான் யோசுவா கிட்ட சொல்றாரு, நான் மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். புதிய காரியம், பெரிய காரியம், நம்முடைய பலனுக்கு மிஞ்சிய காரியம், பயங்கள் கலக்கங்கள் வரும் பொழுது ஆண்டவர் இதே வார்த்தைகளை நமக்கு கொடுக்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறார். அப்போ அதனால நம்மளுக்கு எப்பவுமே நம்ம இருக்கிறது போதும்னு நம்ம இருந்தா மாத்திரம்தான், ஆண்டவர் என் கூட இருந்தா போதும், மத்தபடி எனக்கு எனக்கு இருக்கிறது எனக்கு எல்லாமே தேவையானதுதான் இருக்குது அப்படின்ற ஒரு மனப்பான்மை நமக்கு வந்துரும். அந்த யோர்தான் நதிக்கரையில யோவான் ஸ்நானகன் வந்து ஞான ஸ்நானம் கொடுத்துட்டு இருக்கும் பொழுது குரூப்பா நிறைய பேர் வராங்க. வேத பரிசேயர் கூட வராங்க, ஆயக்காரர் வராங்க, பணக்காரங்க வராங்க, போர்ச்சேவகர் ஒரு குரூப் வராங்க. அப்போ யோவான் வந்து அவங்களுக்கு ஒரு அறிவுரையை சொல்லுகிறாரு. ஞான ஸ்நானம்னா என்ன, உங்க உள்ளம் எப்படி மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று நீங்கள் உணர்ந்து ஒருவனுக்கும் இடுக்கண் செய்யாமல் இருங்கள். சோ போர்ச்சேவகர் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு பவர் இருக்கிறனால யார வேணாலும் துன்பப்படுத்துவாங்க, அவங்களுக்கு இடுக்கண்கள் செய்வாங்க. ஆனா யோவான் என்ன சொல்றாரு, இருக்கிறது போதும்னு இருங்க. நிறைய பேர் வந்து லஞ்சம் வாங்குறதுக்கு இந்த போலீஸ்க்கெல்லாம் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அதுவும் இங்க கிடையாது, இந்தியால லஞ்சம்னாலே வந்து டிராபிக் காப்ஸ்ல மாட்டிட்டோம்னா போன உடனே வந்து லஞ்சம் தான். அது காசை கொடுத்தாதான் எதுவுமே நடக்கும். அவங்களும் வந்து நாங்க எவ்வளவோ பாக்குறோம், பெரிய பெரிய வீடு கட்டிடுவாங்க. ஒன்னும் சாதாரண கான்ஸ்டபிளா இருப்பாங்க, ஆனா பயங்கர பணக்காரங்களா இருப்பாங்க. அப்போ வந்து இருக்கிறவைகள் போதும், அந்த சம்பளத்தை வச்சு என்னங்க பண்றது, நம்ம லஞ்சம் வாங்கினாதான் வசதியா வாழ்க்கை வாழ முடியும், லஞ்சம் வாங்குறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. அதான் யோவான் சொல்றாரு, ஒருவனுக்கும் இடுக்கண் செய்யாமல் உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று இருங்கள், ஏன்னா நான் உன் கூட இருக்கிறேன், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு நம்ம இருக்கிறது போதும்னு இல்லாம எப்படியாவது நம்ம குறுக்கு வழியிலையாவது சம்பாதிச்சு எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சிக்கும் பொழுது தீராத சாபங்களை நாம் சேர்த்து வைக்கிறோம். பாளையத்தில் உள்ள ஒரு ஆகானை போல அல்லது கேயாசியை போல தீராத சாபங்கள் இருக்கிறது பத்தாதுன்னு சொல்லி அதிக அதிகமாக இச்சிக்கும் பொழுது தீராத சாபங்கள் நம்முடைய குடும்பங்களுக்கு சேர்த்து வைக்கிறோம். அது என்னமே மற்றவங்களை பார்த்து கம்பேர் பண்ணும் போது தான் அது வந்துருது. ஆகவே இந்த அதிகாலை வேளையிலே
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் இருந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று இருங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே என்று சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. இந்த டிசம்பர் மாதத்திலும் இந்த கடைசி நாளிலே நாம் ஒரு சில நாட்களிலே நாம் ஆண்டவருடைய பாதத்திலே வருகிறோம். டிசம்பர் 30ஆம் தேதி ஆண்டவருடைய பாதத்துல நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளிலும் நம்மோடு கூட இருந்து ஆசீர்வதிக்க இந்த மாத வாக்குத்தத்த வசனம், உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். நம்ம பண ஆசை இல்லாதவர்களாக இருக்கும் போது களஞ்சியம் காலியா இருக்குதுன்னா, பண ஆசை வந்து எப்படியாவது நம்ம களஞ்சியத்தை நம்மளே நிரப்பிடணும்னு சொல்லி பார்க்காம, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு அது போதும் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கும் பொழுது களஞ்சியங்களை பூரணமாய் நிரப்புவார், நம்மை ஆசீர்வதிப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளுக்குள் கடந்து செல்ல கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் தந்தருளுவாராக. ஆமென்.